வணக்கம். மூச்சு திணறல், இருமலுக்கு சுகம் தரும் வெற்றிலை. வெற்றிலை கொடியின் இலை மற்றும் வேர் பயன் தரும் பாகங்கள். பொதுவான குணம்: சீதம் நீக்கும், வெப்பம் தரும், உமிழ்நீர் பெருக்கும், பசியை உண்டாக்கும், பால் சுரக்க வைக்கும், காமத்தை தூண்டும், நாடி நரம்பை உரமாக்கும், வாய் நாற்றத்தை போக்கும். வெற்றிலை சாற்று சிறுநீர் பெருக்குவதற்கு பயன்படுகிறது. வெற்றிலை சாற்றுடன் நீர் கலந்த பாலையும் தேவையான அளவு கலந்து பருகி வர சிறுநீர் நன்கு பிரியும். வெற்றிலையை கடுகு எண்ணெயில் போட்டு லேசாக சூடு செய்து மார்பில் வைத்து கட்டி வர மூச்சு திணறல் மற்றும் இருமலுக்கு சுகம் தரும். குழந்தைகளுக்கு வரும் ஜுரம், ஜன்னிக்கு வெற்றிலை சாற்றில் கஸ்தூரி, கோரோசனை, சஞ்சீவி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து தேனுடன் கொடுக்க குணமாகும். சளி, இருமல், மந்தம், இழுப்பு குணமாகும். வெற்றிலையை அனலில் வாட்டி அதனுள் 5 துளசி இலையை வைத்து கசக்கி பிழிந்து சாறெடுக்க 10 மாத குழந்தைக்கு 10 துளிகள் காலை மாலை கொடுக்க சளி, இருமல் குணமாகும். அனலில் வாட்டிய வெற்றிலையை மார்பில் பற்றாக போட சளி குறையும். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டால் வெற்றிலை காம்பை ஆமணக்கு எண்ணெயில் தோய்த்து ஆசன வாயில் செலுத்த உடனடியாக மலம் கழியும். வெற்றிலையை அரைத்து கீழ்வாத வலிகளுக்கும் விதைப்பையில் ஏற்படும் வலி, வீக்கம் முதலியவைகளுக்கும் வைத்து கட்ட நல்ல பயன் தரும். சுக்கு, மிளகு, திப்பிலி சம அளவு கலந்த திருக்கடுகு சூரணத்துடன் வெற்றிலை சாறு, தேன் கலந்து சாப்பிட ஆஸ்துமா குணமாகும். குழந்தை பெற்ற பின்னர் தாய்க்கு அதிகமாக பால் சுரக்க வெற்றிலையை சிறிது ஆமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி மார்பில் வைத்து கட்டி வர தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். வெற்றிலை சாறு 4 துளி காதில் விட எழுச்சியினால் வரும் வலி குணமாகும். வெற்றிலையோடு மிளகு சேர்த்து கசாயம் செய்து கொடுத்து வரலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.